ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குமரி தென்றல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த வின்டர் சீசனில் ஏற்படுற வீசிங் பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம குமரி தென்றல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வின்டர் சீசனில் வீட்டில் ஒருத்தருக்காவது வீசிங் ப்ராப்ளம் வந்துடுது. அலர்ஜினால் சிலருக்கு வீசிங் வரும், சிலருக்கு நாள்பட்ட சளியினாலையும் வீசிங் வரும். அதுவும் இப்போ பனிக்காலத்தில் சொல்லவே வேணாம், நிறைய பேர் இந்த வீசிங் பிரச்சனையினால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கான டிப்ஸை தான் நான் இப்போது சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, தூதுவளை டீ. ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 10 தூதுவளை இலை, 10 முசுமுசுக்கு இலை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆனதும் ஃபில்டர் பண்ணி அது கூட 2 டீஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி டீ காஃபிக்கு பதிலாக இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதோட ரிசல்ட்டை நீங்களே பார்ப்பீங்க. செகண்ட் டிப் என்னென்னா, வெற்றிலை டீ. ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 2 வெத்தலையை கிள்ளி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நசுக்கி போட்டுக்கோங்க. 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. கொதித்த பிறகு ஃபில்டர் பண்ணி தேன் அல்லது பனங்கற்கண்டு மிக்ஸ் பண்ணி டீக்கு பதிலாக குடிச்சிட்டு வாங்க. தேர்டு டிப் என்னென்னா, அதிமதுரம் டீ. இந்த அதிமதுரம் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இதை என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 2 பீஸ் அதிமதுரத்தை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்த பிறகு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி அது கூட தேன் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து டீக்கு பதிலாக குடிங்க. ஃபோர்த்து டிப், ஆடாதோடா டீ. இந்த ஆடாதோடா எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். இந்த இலையை ஆடு தொடவே தொடாது, ஏன்னா இது ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால தான் இதுக்கு ஆடாதோடா இலைன்னு பேர். இந்த இலையில் 2 இலை எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் இந்த இலைகளை நல்லா கிள்ளி போட்டு கொதிக்க வைங்க. தண்ணி 1/2 டம்ளராக சுண்டுனதும் ஃபில்டர் பண்ணி தேன் அல்லது பனங்கற்கண்டு மிக்ஸ் பண்ணி டீக்கு பதிலாக இதை குடிச்சிட்டு வாங்க. ஃபிஃப்த் டிப் என்னென்னா, வில்வ இலை டீ. ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 10 வில்வ இலையை கிள்ளி போட்டுக்கோங்க. அது கூட 5 மிளகை தட்டி போட்டுக்கோங்க. 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. இதை ஃபில்டர் பண்ணி தேன் அல்லது பனங்கற்கண்டு மிக்ஸ் பண்ணி டீக்கு பதிலாக குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மூலிகை டீயை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பனிக்காலத்தில் ஏற்படுற வீசிங் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.